வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இது கடைசி வீடியோ. இளையராஜா சாவு, அகிலா சாவு, அனிதா சாவு, பிரியங்கா சாவு, இளங்கோவன் சாவு, கமலக்கண்ணன் சாவு, முத்தப்ப ராமமூர்த்தி சாவு, மீனர் மக்கள் சாவு, கரைப்பூர் பல்லடம் சாவு, திருப்பூர் மக்கள் சாவு, தமிழக மக்கள், இந்திய மக்கள், உலக மக்கள், மனிதகுலம், உலக சமாதானம் சாவு, 5 அறிவு, 4 அறிவு, 3 அறிவு, 2 அறிவு, 1 அறிவு, எல்லா அறிவுகளும் சாவு, உலக உருண்டை, கடல் நீர், நெருப்பு, காற்று, விண் சாவு, புதன், சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி சாவு, யுரேனஸ், நெப்டின், புளூட்டோ சாவு, போன்ற ராசிகள் சாவு, 26 சூரிய குடும்பங்கள் சாவு, சூரியன் சாவு, ராகு கேது பாந்தாள சாவு, சுத்தவெளி இறைநிலை சாவு, இளையராஜா சாவு.